என் பழைய வண்டி பார்த்ததுக்கும் இப்போ ரீமாடல் ஆகி வந்து பார்க்குறதுக்கும் நிறைய டிராஸ்டிக் சேஞ்ச் இருக்குது. என்னோட கார் எப்படி இருக்குன்னு ஆசைப்பட்டனோ அதை விட இன்னும் அதிகமாக நல்லபடியாக பண்ணி கொடுத்துருக்குறாங்க. குறித்த நேரத்தில் வந்து டெலிவரி கொடுத்தது ரொம்ப ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு. பெயிண்டிங் வந்து வேறு லெவலில் இருக்குது. மார்க்கெட் இல்லாத ஒரு கார் கொடுத்து நாங்கள் செகண்டாக அந்த பெயிண்டிங் கொடுத்துருக்கோம். ரொம்ப பிடிச்சது என்னென்னா ஆன் டைம் டெலிவரி, ஃபுல்லி சாட்டிஸ்ஃபைட் வித் திஸ் டைப் 4 மாடிஃபிகேஷன். அன்னோன் பர்சன்றதை விட அவங்களுடைய ஒர்க்கு எந்த அளவுக்கு பர்ஃபெக்ஷனாக இருக்குதுன்றதுக்கு இது ஒரு எக்ஸாம்பிள். ரொம்ப புவர் கண்டிஷனில் தான் நாங்கள் வண்டி கொடுத்துருந்தோம். நாங்கள் எதிர்பார்த்ததுக்கு விட டைமிங்கும் கீப் அப் பண்ணியிருக்காங்க, குவாலிட்டியாகவும் நல்லா பண்ணி கொடுத்துருக்காங்க. டோட்டலாக சேஞ்ச் ஆச்சுங்க, இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே சேஞ்ச் ஆகிருக்குங்க. எங்களாலே நம்ப முடியல எங்கள் வண்டி தான்ட்டு ஃபுல் ஹாப்பிங்க. எனக்கு என் வண்டியான்னு சீரியஸாக டவுட்டாக இருக்குது. எனக்கு புது வண்டியை தாண்டி நல்ல விதமாக செஞ்சு கொடுத்துருக்காங்க. புது வண்டியோட மிக பிரமாதமாக இருக்குது, நல்லா ஒர்க் பண்ணியிருக்காங்க. கம்பெனியை விட அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. பெயிண்ட் குறை சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லைங்க சார். நான் சொன்னதை விட எனக்கு 2 days பிஃபோராகவே எனக்கு முடிச்சு கொடுத்துருக்காரு. 7 days டைம் கேட்டாங்க, அந்த கரெக்டாக அந்த டேத்தில் டெலிவரி கொடுத்துட்டாங்க. இப்போ வண்டி பார்க்கும் போதோ இல்லை அதில் உட்காந்துருக்கும் போதோ அந்த புது வண்டியோட ஃபீல் வந்துருக்குங்க. அதுக்குன்னு விசாரிச்சு பார்த்ததில் வந்து இவங்க வந்து மற்றவங்களோட ரேக் எல்லாமே கம்மியாக தான் போடுறாங்க. 10 days சொல்லியிருந்தாங்க, பிஃபோர் எல்லாம் முடிச்சு கொடுத்துருக்கேன். வண்டி நல்லா ஒரு கண்டிஷனில் இருக்குது. எக்ஸலன்ட் சர்வீஸ் அண்ட் டைம்லி ஹஸ் டெலிவர்ட் த வெஹிக்கிள் ஆல்சோ. முதல் நாள் கொடுத்த வண்டியா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கே ஒரு ஆச்சரியம், ஒரு பிரமிப்பு. ரொம்ப சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காரு, ரொம்ப நல்லாவே இருக்குது. அண்ட் ஒன் திங் வாட் ஐ லைக் திஸ், இட் இஸ் வெரி மச் டிரான்ஸ்பரண்ட். 10 daysல கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தாங்க, அதுவும் நல்லபடியாக கொடுத்துருக்காங்க. ஹலோ ஆல், வெல்கம் டு MGS Automotive. ஸோ நம்ம MGS Automotiveல வாரம் யூடியூப்பில் வந்து உங்களுக்கு மல்டிபிள் மாடிஃபிகேஷன் ரிலேட்டட் வீடியோஸ் வந்து நம்ம போஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லக்ஸுரி கார்ஸில் வரக்கூடிய அந்த ஒரு ரேரான ஒரு கலர்ஸை வந்து நம்ம ரெகுலர் வெஹிக்கிள்ஸ்க்கு வந்து நம்ம பெயிண்ட் ஜாப்ஸ் பண்ணி கொடுக்குறது தான் வந்து இந்த லக்ஸுரி லைனோட சீரீஸாக இருக்க போகுது. ஸோ இன்றைக்கி இந்த வெஹிக்கிளில் பார்த்தீங்க அப்படின்னா Mercedes Benz AMG அப்படின்ற ஒரு பர்டிகுலர் வேரியண்ட்டில் இருக்கக்கூடிய கிராஃபைட் கிரே அப்படின்ற ஒரு கலர் தான் Innova Type 4 கன்வர்ஷனுக்கு வந்து நம்ம பெயிண்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த ஒர்க் வந்து ரொம்ப ஃபேபுலஸாக ஃபினிஷ் ஆகிருக்கு. அண்ட் இன்டீரியர்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா டியூவல் டோன் இன்டீரியர்ஸ் வந்து இந்த வெஹிக்கிளுக்கு வந்து நம்ம இன்கார்பரேட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஒரு வெஹிக்கிளுக்கு லக்ஸுரி கார்ஸில் வரக்கூடிய கலர்ஸ் இல்லை ஒரு ரேரான ஒரு கலர்ஸ், எக்ஸ்டீரியர் ஆஸ் வெல் அஸ் இன்டீரியர்ஸில் வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான கலர்ஸ், மார்க்கெட்டில் நீங்கள் என்ன ஒரு கலர்ஸ் வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வேணும்னாலும் MGSல கம்ப்ளீட்டாக வந்து உங்களுக்கு சிஸ்டம் டிசைன் பண்ணி நம்ம அதுக்கேற்ற மாதிரி ஒர்க் பண்ணி கொடுக்கலாம். இதை பற்றினது தான் இந்த லக்ஸுரி லைன் சீரிஸ். வாங்க இன்றைக்கி இந்த வீடியோக்குள்ளே போகலாம். ஹலோ ஆல், வெல்கம் டு MGS Automotive. MGS Automotive திருப்பூரில் 9 வருஷமாக 3 பிரான்ச்சஸோட டயர்ஸ், ஆக்சசரிஸ், பாடி ஷாப், டீடைலிங், பைக் ஆக்சசரிஸ், ஸ்பேர்ஸ், இந்த மாதிரி மல்டிபிள் டைமென்ஷன்ஸில் வந்து நம்ம ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ நம்ம இது வரைக்கும் 150+ வெஹிக்கிள்ஸ் வந்து மாடிஃபை பண்ணியிருக்கோம். ப்ளஸ் 70,000 வெஹிக்கிள்ஸ்க்கு மேலே நம்ம அதர் ரிலேட்டட் ஒர்க்ஸ் வந்து நம்ம பண்ணியிருக்கோம். ஸோ நம்மளோட கீ ஸ்பெஷாலிட்டியே வந்து கஸ்டமரோட ரெக்யர்மெண்ட் என்னன்றதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அதை பேஸ் பண்ணி ஒர்க் பண்ணுறது, ப்ளஸ் வந்து ஆன் டைம் டெலிவரி. ஸோ வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற வெஹிக்கிள் வந்து Innova Type 4 கன்வர்ஷன். ஸோ Innova Type 4 கன்வர்ஷன் அப்படின்றது Innova 2005 இருந்து லான்ச் ஆன வெஹிக்கிள் வந்து டைப் 4th ஜென்ரேஷன் மாதிரி கன்வெர்ட் பண்ணுற ப்ராசஸ் தான் இது. ஸோ நம்ம இது வரைக்கும் வந்து 150+ வெஹிக்கிள்ஸ் வந்து நம்ம இந்த மாதிரி கன்வெர்ட் பண்ணியிருக்கோம், இன்டீரியர் அண்ட் எக்ஸ்டீரியர். 2 கேட்டகரியில் டைப் 4 கன்வர்ஷன்ஸ் வந்து நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ஒன்று வந்து ரெகுலர் லைன் ஆஃப் ஒர்க்ஸ் அண்ட் இன்னொன்று வந்து லக்ஸுரி லைன் ஆஃப் ஒர்க்ஸ் நம்ம பண்ணியிருக்கோம். ஸோ லக்ஸுரி லைன் ஆஃப் ஒர்க்ஸ் வந்து உங்களுக்கு அந்த பெயிண்டிங், அந்த குவாலிட்டி எல்லாமே டிஃப்ரெண்ட்டான ஒரு வெஹிக்கிள்ஸ், அதாவது 30 லட்ச ரூபாய்க்கு மேலே இருக்கக்கூடிய கார், பென்ஸ், BMW, ரோல்ஸ் ராய்ஸ், பென்ட்லி, BMW, GTs. ஸோ இந்த மாதிரி Porsche, இந்த மாதிரியான வெஹிக்கிள்ஸில் இருக்கக்கூடிய கலர்ஸ் வந்து நம்ம இன்கார்பரேட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இந்த மாதிரியான கலர்ஸ் பண்ணக்கூடியதெல்லாம் லக்ஸுரி லைனில் இருக்கும். அண்ட் ரெகுலர் பெயிண்ட்ஸ் எல்லாமே வந்து ரெகுலர் லைனில் வந்து உங்களுக்கு இந்த வீடியோஸ் எல்லாமே இருக்கும். ஸோ நீங்கள் வாரம் யூடியூப்பில் MGS Automotive சேனலில் வீடியோஸ் போஸ்ட் பண்ணியிருக்கிறத நீங்கள் பார்த்துட்ருப்பீங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, MGSல வந்து நிறைய சேஞ்சஸ் வந்து குவாலிட்டி வைஸில் வந்து நம்ம கன்சிஸ்டண்ட்டாக வந்து நம்ம கொண்டு வந்துட்டுருக்கோம். ஸோ 150 வெஹிக்கிள்ஸ் தாண்டி நம்ம வந்து இப்போ ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம ஒரு வாரத்துக்கு வந்து நம்ம ஒரு வீடியோ
வீடியோ ஆர் 2 வீடியோ தான் நம்ம மேக்ஸிமம் கொடுக்க முடியும். பட் நம்ம 3லேருந்து 4 வண்டி வந்து வீக் ஆன் வீக் வந்து நம்ம டெலிவரி கொடுத்துட்ருக்கோம். ஸோ ஆல் டுகெதர் லைக் 16 to 80 வெஹிக்கிள்ஸ் வந்து நம்மளோட ப்ரொடக்ஷன் கெப்பாசிட்டி வந்து நம்ம இம்ப்ரூவைஸ் பண்ணிட்டோம். ஸோ தேங்க்யூ ஃபார் ஆல் யுவர் சப்போர்ட். ஸோ உங்கள் சப்போர்ட்னால தான் வந்து நம்ம வந்து மந்த்லி இந்த மாதிரி ஒரு பெரிய வால்யூம் வந்து நம்மளால் பண்ண முடியுது. ஸோ டைப் 4 கன்வர்ஷன் வந்து ஒரு ஃபேபுலஸாக ஒரு ஃபினிஷ் பண்ண வெஹிக்கிள் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 150th டைப் 4 கன்வர்ஷன் MGSல வந்து நம்ம ஒர்க் பண்ணது. ஸோ வெஹிக்கிள் வந்து ரொம்பவே ஃபேபுலஸாக வந்து ஃபினிஷ் பண்ணியிருக்கோம். மதுரை ஜோன்லேருந்து வந்த வெஹிக்கிளுக்கு வந்து நம்ம ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ வெஹிக்கிள் இன்டீரியர் அண்ட் எக்ஸ்டீரியர் ரெண்டுமே வந்து நல்லா லக்ஸுரியாக கேட்டிருந்தாங்க. ஸோ எக்ஸ்டீரியரில் வந்து கிராஃபைட் கிரே, ஸோ இந்த கலர் நம்ம இதுக்கு முன்னாடி ஒர்க் பண்ணியிருக்கோம். பட் அந்த கலரில் நம்ம இன்னும் வந்து உங்களுக்கு வந்து கிளாசினஸ் என்ரிச் பண்ணி நம்ம ஒர்க் பண்ண வெஹிக்கிள் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இன்டீரியர்ஸ் வந்து லக்ஸுரி கார்ஸில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்பெசிஃபிக் இன்டீரியர் கேட்டிருந்தாங்க. ஸோ உள்ளே இருக்கக்கூடிய கலர் டோன்ஸ் எல்லாமே வந்து ரேஞ்ச் ரோவர் காரில் இருக்கக்கூடிய அந்த கலர் டோன்ஸ் கேட்டிருந்தாங்க. அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஒர்க் பண்ணியிருக்கோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வெஹிக்கிளோட 360 டிகிரி வியூ. ஸோ இந்த வியூவில் பார்த்தீங்க அப்படின்னா வெஹிக்கிளோட ஃப்ரண்ட் சைடு அண்ட் ரியர் எல்லாமே வந்து எந்த அளவுக்கு வந்து ஃபேபுலஸாக ஃபினிஷ் பண்ணியிருக்கோம். பாடியோட பெயிண்ட் குவாலிட்டி ஆகட்டும், அடிஷ்னல் க்ரோம் ஐட்டம்ஸ் ஆகட்டும், எல்லாமே சேர்ந்து இந்த வெஹிக்கிள் வந்து ஒரு புது வண்டியை தாண்டி எப்படி இந்த அளவுக்கு வந்து ரொம்ப ஒரு ஃபேபுலஸாக வந்து ஒரு ஃபினிஷிங்கில் இருக்குது அப்படின்றது நீங்கள் தாராளமாக பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து 150+ வெஹிக்கிள்ஸ்க்கு மேலே நம்ம இதுக்கு முன்னாடி ஒர்க் பண்ணியிருக்கோம். அண்ட் இந்த வெஹிக்கிள் வந்து லேட்டஸ்ட் வெஹிக்கிளுக்கு எந்த வகையிலையுமே வந்து உங்களுக்கு கம்மி இல்லாத அளவுக்கு வந்து குவாலிட்டியிலேருந்து எல்லாமே ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ நீங்கள் பெயிண்டோட ரிஃப்ளெக்ஷன்ஸ் வந்து இப்போ நீங்கள் பார்க்கலாம். கண்ணாடி மாதிரி தெரியக்கூடிய அந்த பானட் வந்து எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றது. அப்புறம் கிளிட்டர்ஸ் நீங்கள் பார்க்கலாம் அந்த கார்னர்ஸில். ஸோ ஸ்கையோட கலர் ப்ளூ, ஒயிட், எனி டைப் ஆஃப் ஷேட்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரிஃப்ளெக்ட் ஆகிறத பார்த்துருக்கலாம். ஸோ இது வந்து ரியர் குவார்டர் பேனல். ஸோ ஒரு 4 அடி தள்ளி நின்று உங்களுக்கு அந்த ஆங்கிள் ஃபோட்டோ வந்து நம்ம அனுப்புகிறோம். அண்ட் நீங்கள் அந்த சைடில் தெரியக்கூடிய அந்த ஒரு ரிஃப்ளெக்ஷன்ஸ் நீங்கள் இப்போ பார்க்கலாம். ஸோ கண்ணாடி மாதிரி வந்து ஒரு 5 அடி தள்ளி நின்று தான் நம்ம எடுத்துகிட்டு இருக்கோம். ஸோ இது வந்து ஒரு க்ளோசரில் கிளாஸி லுக் வந்து எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றது. ஸோ எது பெயிண்ட் பாடி, எது வந்து உங்களுக்கு ஆக்சுவல் அப்படின்றது அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு கிளாரிட்டி இருக்குது. நீங்கள் வந்து இதில் பார்க்கலாம். உத்து பார்த்தோம்னா மூஞ்சி தெரியுதா, மூஞ்சி அப்படியே அங்கனக்குள்ளேயே சேவிங் பண்ணி தலை சீவி பவுடர் அடிச்சு விபூதி பூசி பொட்டு வச்சுக்கிட்டு ஸோ கம்ப்ளீட் சைட் வியூ வந்து நீங்கள் பார்க்குறீங்க. ஸோ வெஹிக்கிள் வந்து அலாய்ஸ், ஆக்சசரிஸ், ஸோ க்ரோம் ஐட்டம்ஸோட கம்ப்ளீட்டாக ஒரு ஃபேபுலஸ் லுக்கில் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஒரு டைப் 4 கன்வர்ஷன் வந்து நீங்கள் பண்ணும்போது உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஒரு பழைய வெஹிக்கிளை கம்ப்ளீட்டாக லேட்டஸ்ட் வெஹிக்கிள் மாதிரி நம்ம பண்ண போகிறோம். 2005லேருந்து வந்த டைப் 1, டைப் 2, டைப் 3 இந்த வெஹிக்கிள் தான் நம்ம டைப் 4 2016 வெஹிக்கிள் மாதிரி மாடிஃபை பண்ண போகிறோம். ஸோ இந்த மாதிரி இன்டீரியர் அண்ட் எக்ஸ்டீரியர் மாடிஃபை பண்ணும்போது நீங்கள் புது வண்டி ஒரு 35-40 லட்ச ரூபா போட்டு எடுக்கிறதுக்கு உங்ககிட்ட இருக்க ஒரு பழைய வெஹிக்கிளில் புது வண்டியோட ஒரு டவுன் பேமெண்ட் ஒரு சின்ன அமௌண்ட்லேயே வந்து நீங்கள் புதுசு மாதிரி ரெடி பண்ணிடலாம். ஸோ தட் இந்த வெஹிக்கிள் வந்து புது வண்டியை விட உங்களுக்கு ரொம்பவே பெட்டராக இருக்கும் நம்ம ரெடி பண்ணுற வெஹிக்கிள். ப்ளஸ் உங்ககிட்ட ஒரு இன்னோவா இல்லைனாலும் நீங்கள் ஒரு பழைய வெஹிக்கிள் பர்ச்சேஸ் பண்ணி கொண்டு வந்தீங்கனாலுமே நீங்கள் அப் டு 30 lakhs வரைக்குமே நீங்கள் மிச்சப்படுத்தலாம். ஸோ இந்த மாதிரி உங்கள் வெஹிக்கிள் வந்து MGSல வந்து நம்ம ரொம்ப ஃபேபுலஸாக ரெடி பண்ணி கொடுக்குறோம். அண்ட் அஃப்கோர்ஸ் இந்த வெஹிக்கிள் வந்து 150th வீடியோ. ஸோ இந்த வீடியோ எந்த அளவுக்கு வந்து நம்ம பில்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்றது நம்ம இப்போ பார்த்துட்ருக்கோம். ஸோ இப்போ பார்க்குற இந்த ஃப்ரண்ட் போர்ஷன் வந்து உங்களுக்கு வந்து ஹெட்லைட்ஸ் லேட்டஸ்ட் வெஹிக்கிளில் வர மாதிரி LED ஹெட்லைட்ஸ் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். அண்ட் வந்து கம்ப்ளீட் க்ரோம் ஐட்டம்ஸ் ஃப்ரண்ட்டுக்கு வந்து நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ ஒரு பழைய வெஹிக்கிள் வந்து ஒரு லேட்டஸ்ட் மாதிரி கம்ப்ளீட்டாக அப்கிரேட் பண்ணியிருக்கோம். அண்ட் ஃபாக்மே வந்து கிளைண்ட் ரெக்யர்மெண்ட்க்கு ஏற்ற மாதிரி ஒர்க் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ நம்ம வந்து ஹை பீம் அண்ட் லோ பீம் எந்த அளவுக்கு இருக்க போகுது அப்படின்றதான் பார்த்துட்ருக்கோம் நம்ம. ஸோ உங்களுக்கு லோ பீம் ஒரு சர்டன் ஆங்கிள்லையும் ஹை பீம் வந்து ஃபுல் பவர்லையும் வந்து நம்ம ஆங்கிள் செட் பண்ணுவோம். ஸோ இந்த மாதிரி வந்து உங்களுக்கு ஆங்கிள் செட் பண்ணுறதுனால உங்களுக்கு சிட்டி டிரைவிங் ஆகட்டும், ஹைவே டிரைவிங் ஆகட்டும் ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ லோ பீமோட ஆங்கிள் ப்ராப்பராக செட் பண்ணுறதுனால ஆப்போசிட்டில் வர வெஹிக்கிளுக்கு வந்து எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸுமே இருக்காது. அண்ட் அஃப்கோர்ஸ் சிட்டிக்குள்ளே வந்து ஹை பீம் போட்டு ஓட்டாதீங்க. அண்ட் ஆப்போசிட்டில் ஒரு வெஹிக்கிள் வருது அப்படின்னா ஹை பீம்லேருந்து லோ பீம் இருக்குங்க. அப்போ தான் டிரைவிங்க்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். அண்ட் அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஆன்டி கிளார் சன் ஃப்ளேம். நம்ம வந்து சில வெஹிக்கிள்ஸில் வந்து ஆங்கிள் செட் பண்ணாமல் ட்ரைவ் பண்ணுவாங்க அண்ட் வந்து நமக்கு ஆப்போசிட்டில் கிளார் அடிக்கும். ஸோ அந்த இஷ்யூஸ் எல்லாமே சார்ட் அவுட் பண்ணுறதுக்கு இந்த ஆன்டி கிளார் சன் ஃப்ளேம் வந்து உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற மாதிரி ஆப்போசிட்டில் ஹை பீம் வந்து உங்களுக்கு வந்து டவுன் பண்ணாமல் ட்ரைவ் பண்ணிட்டு வந்தாலும்
இந்த ஃபிலிம் வந்து அந்த லைட்டை வந்து கான்ட்ராக்ட் பண்ணி ரொம்ப சின்னதாக வந்து உங்களுக்கு காட்டும். அது மட்டும் இல்லாமல் நைட் டைம் எந்த அளவுக்கு ரோட் விசிபிலிட்டி இருக்குது அப்படின்றத நீங்கள் பார்க்கலாம். ஸோ ரோட்டில் சைடில் வரக்கூடிய அந்த ஒயிட் லைன்ஸ் டிவைடர் இதெல்லாமே ரொம்ப கிளியராக தெரியுது. அண்ட் அந்த சென்டரில் வரக்கூடிய அந்த பிளாக் அண்ட் ஒயிட் கலர் டிவைடரோட மார்க்ஸ் பெயிண்ட் கலருமே வந்து எந்த அளவுக்கு தெரியுது அப்படின்றத நீங்கள் பார்க்கலாம். அடுத்தது வந்து சைடு சன் ஃபிலிம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு கவர்மெண்ட் அப்ரூவ்ட் 50% கவர்மெண்ட் அப்ரூவ்ட் ஷேட் வந்து கொடுத்துருக்கோம். சைட் அண்ட் ரியர் கம்ப்ளீட்டாக ஒர்க் பண்ணியிருக்கோம். இந்த சன் ஃபிலிம் வந்து உங்களுக்கு ஏசி கூலிங்கில் இருந்து உங்களுக்கு உள்ளே இருக்கக்கூடிய பிளாஸ்டிக் சீட்ஸ் எல்லாமே வெளுத்து போகாமல் இருக்கிறதுக்கு ப்ரிவெண்ட் பண்ணுறதுக்கான ஒரு குவாலிட்டியான ஒரு சன் ஃபிலிம் இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம். ஸோ க்ரோம் ஐட்டம்ஸ் வந்து ஒரு வெஹிக்கிளுக்கு வந்து எப்போவுமே வந்து ஒரு ஆடட் பியூட்டி. ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க மாதிரி கம்ப்ளீட் வெஹிக்கிளுக்கு வந்து சைட் ரியர் ஃப்ரண்ட் எல்லாமே வேணுங்கிற க்ரோம்ஸ் எல்லாமே நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ தட் வெஹிக்கிள் வந்து ஒரு ஃபேபுலஸான ஒரு கிளிட்டரிங் பெயிண்ட் பாடியோ கிளிட்டர் அது க்ரோம்ஸ் ஆட் பண்ணதில் உங்களுக்கு இன்னமும் வந்து வெஹிக்கிள் பெட்டரான ஒரு ஃபீல் இருக்குது. அண்ட் சைட் டோரில் வரக்கூடிய க்ரோம் அண்ட் உங்களுக்கு வந்து ரியரில் வந்து இப்போ நீங்கள் பார்க்கலாம். ஸோ ரியரில் வந்து உங்களுக்கு அந்த எக்ஸ்ட்ரா பம்பர்ஸ் க்ரோம் ஐட்டம்ஸ் ஆகட்டும், கேமராஸ் அண்ட் ப்ரொடெக்ஷன் பம்பர்ஸ், ரிவர்ஸ் சென்சார்ஸ், டெயில் லைட் எல்இடிஸ், ஸோ இது எல்லாமே நம்ம ஒர்க் பண்ணியிருக்கோம். ஸோ அலாய் வீல்ஸ் பொறுத்த வரைக்கும் டைப் 4ஓட ஆக்சுவல் அலாய்ஸ் மாதிரியான அலாய்ஸ் வந்து நம்ம கொடுத்துருக்கோம் நம்ம. அண்ட் சைட் ஸ்டெப் வந்து எஸ்எஸ்ல வந்து ஹை குவாலிட்டி அண்ட் ஹை கிரேடில் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இந்த சைட் ஸ்டெப் 3 பேர் நின்னாலுமே வந்து ரொம்ப உங்களுக்கு வந்து வெயிட் சப்போர்ட்டிவாக இருக்கும் உங்களுக்கு. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா கம்ப்ளீட் ஃப்ளோருக்கு வந்து நம்ம வந்து வைப்ரேஷன் கண்ட்ரோல் ஒர்க் பண்ணியிருக்கோம். ஸோ வெஹிக்கிள் வெளியில் புதுசு மாதிரி பண்ணிட்டோம். உள்ளே வந்து நம்ம திரும்ப வந்து உங்களுக்கு நாய்ஸ்லாம் இல்லாமல் ரொம்ப வந்து ப்ளசன்டபுளாக அமைதியாக இருக்கிற மாதிரி நம்ம வெஹிக்கிள் ரெடி பண்ணணும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் வந்து நம்ம வந்து இன்டீரியரில் வந்து இந்த வைப்ரேஷன் கண்ட்ரோல் ஒர்க் பண்ணுறோம். ஸோ வெஹிக்கிள் கடகடன் சத்தம் வருது, ராட்லிங் நாய்ஸு, வைப்ரேஷன்ஸு, இந்த மாதிரி எந்த ஒரு நாய்ஸஸ் இல்லை வைப்ரேஷன்ஸாக இருந்தாலும் அதை கம்ப்ளீட்டாக வந்து இந்த ஒர்க்கில் வந்து நம்ம அரெஸ்ட் பண்ணி நம்ம கொடுத்துருவோம் நம்ம. அண்ட் அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து ஸோ ஆடியோஸ் வந்து நீங்கள் இன்ஸ்டால் பண்ணுறீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு காம்பனன்ட் ஸ்பீக்கர்ஸ் இல்லை வந்து ஒரு ப்ரீமியம் ஆடியோஸ் வந்து நம்ம இன்ஸ்டால் பண்ணும்போது உங்களுக்கு வந்து அந்த சவுண்டோட கிளாரிட்டி வந்து ரொம்பவே என்ஹான்ஸ் ஆகி கிடைக்கும் உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம கம்ப்ளீட் வெஹிக்கிள் வந்து வைப்ரேஷன் கண்ட்ரோல் ஒர்க் அண்ட் டேம்பிங் ப்ராசஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்பீக்கர்ஸ், சப்வூஃபர்ஸ், ஆம்ப்ளிஃபையர்ஸ்லாம் இன்ஸ்டால் பண்ணும்போது உங்களுக்கு அந்த சவுண்டோட கிளாரிட்டி வந்து ரொம்பவே பெட்டராக இருக்கும். ஒரு ஏஆர் ரஹ்மான், இளையராஜா சாங் வந்து நீங்கள் வந்து வெஹிக்கிளில் ப்ளே பண்ணும்போது அந்த இளையராஜா சாங்கோட ப்ளசன்டபிள் ஆகட்டும், ஒரு ஏஆர் ரஹ்மான் சாங்ஸோட ஒரு பீட்ஸ் ஆகட்டும், ஸோ உங்களுக்கு ரொம்பவே வந்து குவாலிட்டியான ஒரு மியூசிக் வந்து உங்களுக்கு உங்களோட வெஹிக்கிளில் வந்து உங்களுக்கு கேட்கும். அண்ட் அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபுல் ஃப்ளோருக்கு வந்து சிங்கிள் பீஸ் லெதர் மேட் வந்து நம்ம இன்ஸ்டால் பண்ணிடுவோம். ஸோ இந்த லெதர் மேட் வந்து உங்களுக்கு 8 வருஷத்துக்கு மேலே லைஃப் வரும். அண்ட் இந்த மேட் வந்து உங்களுக்கு வந்து தண்ணி, டர்ட்டு, டஸ்ட் எதுவுமே வந்து அண்டர் பாடிக்கு வந்து எடுத்துகிட்டு போக விடாமல் உங்களுக்கு வந்து ப்ரிவென்ட் பண்ணி கொடுக்கும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா த ஃபினிஷ்டு இன்டீரியர் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ கம்ப்ளீட் இன்டீரியரோட வியூ தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க, 360 டிகிரி வியூ. ஸோ இந்த வெஹிக்கிளில் இன்டீரியர் வந்து மேக்ஸிமம் டியூவல் டோனில் வந்து நம்ம பண்ணியிருக்கோம். ஒன்று வந்து உங்களுக்கு ஐஸ் கிரே அண்ட் தென் பிளாக். ஸோ ஐஸ் கிரே அப்படின்றது ப்ரீமியம் வெஹிக்கிள்ஸ், லக்ஸுரி வெஹிக்கிள்ஸில் வரக்கூடிய ஒரு இன்டீரியர். ஸோ இந்த வெஹிக்கிளோட இன்டீரியர் கலர்ஸ் வந்து ரேஞ்ச் ரோவர்லேருந்து கிளைண்ட் கேட்டிருந்தாங்க. ஸோ ரேஞ்ச் ரோவரோட கார்ஸில் இந்த மாதிரியான ஒரு கலரான இன்டீரியர்ஸ் தான் இருக்கும். ஸோ அந்த கலர்ஸ் வந்து அவங்க கேட்டிருந்தாங்க. அண்ட் அதில் வந்து ஒரு மைல்டான ஒரு வுடன் டச்சோட கேட்டிருந்தாங்க. ஸோ சீட்ஸ் பொறுத்த வரைக்கும் கம்ப்ளீட்டாக ஃபேப்ரிகேட்டட் சீட்ஸ். ஸோ நம்மளோட நிறைய வெஹிக்கிள்ஸில் வந்து நம்ம சீட்டோட குவாலிட்டிஸ் எந்த அளவுக்கு வந்து நம்ம கேர் எடுத்து சீட்ஸ் ஒர்க் பண்ணுறோம் அப்படின்றத பற்றி நம்ம பேசியிருந்தோம். ஸோ ரெகுலர் இன்னோவா சீட்டை தான் வந்து நம்ம கம்ப்ளீட்டாக வந்து ஃபோம்ஸ்லாம் ஆட் பண்ணி பேட்ச் பண்ணி ரொம்ப ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு சீட்டாக கன்வெர்ட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு வந்து ஷோல்டர்லேருந்து உங்களுக்கு லம்பார் சப்போர்ட் வரைக்கும் அண்ட் ஹிப்லேருந்து தை சப்போர்ட் வரைக்கும் அண்ட் உங்களுக்கு லெக்குக்குமே கம்ப்ளீட்டாக உங்களுக்கு சப்போர்ட் வர மாதிரி சீட்ஸ் எல்லாமே நம்ம ஒர்க் பண்ணியிருக்கோம். ஸோ 3 ரூமே வந்து நீட்டாக வந்து நம்ம சேம் டிசைன் அண்ட் மெட்டீரியல், ஒரு ஹை கிரேட் மெட்டீரியலில் வந்து கம்ப்ளீட் வெஹிக்கிளுக்கு வந்து நம்ம சீட் கவர்ஸ் வந்து நல்ல குஷனிங்காக வந்து ஒர்க் பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம் ஒரு ஜென்டில் ப்ரெஸ்க்கே எந்த அளவுக்கு வந்து ஒரு குஷனிங் வந்து ஒரு ப்ரெஸ் இருக்குது அப்படின்றது. ஸோ இந்த மாதிரி வந்து உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக ஒரு சீட்ஸ் வந்து ஒர்க் பண்ணும்போது நீங்கள் ஒரு 400-500 கிலோமீட்டர்ஸ் ட்ரைவ் பண்ணாலும் உங்களுக்கு வந்து பாடி பெயின்லாம் இல்லாமல் ரொம்ப நீட்டாக இருக்கும். அண்ட் டோரில் வரக்கூடிய அந்த கிளாத் ஒர்க் இருக்க டைமண்ட் ஷேப்பில் வந்து நம்ம நீட்டாக வந்து ஒர்க் பண்ணியிருக்கோம். அண்ட் ஸ்விட்ச் பேனல்ஸ் வந்து நம்ம வுடன் டோனில் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ கிளைண்ட்
கேட்ட அந்த ஒரு உடன் டோன் டெக்ஸ்சரில் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். அண்ட் ரூஃப் பொறுத்த வரைக்கும் பிளாக் கலர் கம்ப்ளீட்டாக வந்து நம்ம பெயிண்ட் பண்ணிட்டோம். ஸ்டேரிங் வந்து லேட்டஸ்ட் வெஹிக்கிளில் இருக்க மாதிரி ஸ்டேரிங் வந்து நம்ம அப்கிரேட் பண்ணிட்டோம். இந்த ஸ்டேரிங்கில் வந்து உங்களுக்கு மியூசிக் கண்ட்ரோல்ஸ், பட்டன் கண்ட்ரோல்ஸ், ஃபோன் கால் அட்டன் பண்ணுறது, ஆஃப் பண்ணுறது, நெக்ஸ்ட் இந்த மாதிரி மல்டிபிள் ஆப்ஷன்ஸோடு வந்துடும். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு ஸ்டேரிங் கம்ப்ளீட்டாக ஒரு லெதர் ஸ்டிச்டு ஸ்ட்ராப்போடு வந்து உங்களுக்கு டியூவல் டோனில் பிளாக் அண்ட் சில்வர் லைனிங்கோடு வந்து உங்களுக்கு நீட்டாக ஃப்ளாட் பாட்டம் ஸ்டேரிங் வந்துடும் இப்போ லேட்டஸ்ட் வெஹிக்கிளில் இருக்க மாதிரி. ஸோ அண்ட் அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஸ்டேரிங் வந்து பிடிக்கிறதுக்கு வந்து ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும் இந்த ஸ்டேரிங். ஸோ ஆஃப்டர் மெனி R&D ப்ராசஸ் நம்ம MGSல ஸ்டேரிங் வந்து இன்னோவாக்கு இம்ப்ளிமெண்ட் பண்ணோம். ஸோ நம்மளோட சேனல் ஃபாலோவர்ஸாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும். ஸோ 120 வண்டிக்கு மேலே ஸ்டடி பண்ணி அதுக்கப்புறம் தான் ஸ்டேரிங் வந்து நம்ம டைப் 4 கன்வர்ஷன்ஸில் உள்ளே கொண்டு வந்தோம். ஸோ இட்ஸ் நாட் ஒன்லி நீங்கள் மேலே பார்க்குற அந்த ஸ்டேரிங் மட்டும் கிடையாது. ஸோ உள்ளே இருக்கக்கூடிய யூனிட் வந்து எந்த அளவுக்கு உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்குது அப்படின்றதெல்லாம் வந்து நம்ம ஸ்டடி பண்ணதுக்கப்புறம் தான் ஸோ உங்களுக்கு அந்த ஸ்டேரிங் இம்ப்ளிமெண்ட் வந்து நம்ம பண்ணியிருக்கோம் நம்ம ரீப்ளேஸ்மெண்ட். அண்ட் அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இந்த வெஹிக்கிளில் வந்து டச் ஸ்க்ரீன் ஒரு ஹை குவாலிட்டி டச் ஸ்க்ரீன்ஸ் வந்து நம்ம இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த டச் ஸ்க்ரீனில் வந்து உங்களுக்கு மல்டிபிள் ஆப்ஷன்ஸ் வந்துடும். கேமரா, ஆடியோஸ், அதுக்கப்புறம் ப்ளே ஸ்டோர் இருக்குது. உங்களுக்கு ஆன்லைனில் என்ன ஒரு ஆப்ஸ் வேணாலுமே டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். நெட்ஃப்ளிக்ஸ், ஹாட்ஸ்டார் இந்த மாதிரி மல்டிபிள் ஆப்ஷன்ஸோடு வந்துடும். ஆண்ட்ராய்டு ஒரு ஐஃபோன் ரெண்டுமே ஒன் டச் கனெக்டிவிட்டியில் வந்து உங்களுக்கு வந்துடும். அண்ட் இந்த வெஹிக்கிளில் வந்து உங்களுக்கு இந்த டிஸ்பிளேயில் வந்து 4K வீடியோஸ் வந்து உங்களுக்கு வந்துடும். மல்டிபிள் ஈக்குவலைசர் ஆப்ஷன்ஸ் இருக்குது. உங்களுக்கு ஒரு ஹை அண்ட் ஆடியோஸ் ஆகட்டும், இல்லை உங்களோட ரெகுலர் சாங்ஸை வந்து நல்லா என்ஹான்ஸ் பண்ணி நல்லா ப்ளசன்டபுளாக உங்களுக்கு கொடுக்குறதுக்கு வந்து ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும் இந்த டிவைஸ். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இது ஒரு 360 டிகிரி டிவைஸ். ஸோ வெஹிக்கிளோட கம்ப்ளீட் 360 டிகிரி வியூ வந்து நீங்கள் பார்க்கலாம். ஸோ ஃப்ரண்ட்டில் ஒரு கேமரா, சைடில் 2 மிரரில் 2 கேமரா, அண்ட் ரியரில் வந்து ஒரு கேமரா. ஸோ இந்த மாதிரி 4 கேமரா இருக்கும். அண்ட் உங்களுக்கு வந்து ஃப்ரண்ட்டோட டீட்டெயில்டு வியூ அண்ட் ரியரோட டீட்டெயில்டு வியூ எல்லாமே உங்களுக்கு கேமரா வியூவில் வந்துடும். அண்ட் செட்டிங்ஸில் நீங்கள் உங்களோட கார், என்ன நம்பர் பிளேட், என்ன கலர் வேணும், ஸோ இதெல்லாமே செட்டிங்ஸில் நம்ம சேஞ்ச் பண்ணிட்டோம் அப்படின்னோம்னா இந்த ஸ்க்ரீனில் உங்களோட கார் வந்து சேஞ்ச் ஆயிரும். அண்ட் ஒரு 360 டிகிரி வியூ வந்து ஒரு க்ளோஸ்டு ஸ்பேஸ் பார்க்கிங், இல்லை வந்து உங்களுக்கு டிரைவிங்க்கு வந்து இன்றைக்கி நீங்கள் ஒரு இண்டிகேட்டர் ரைட் சைடு லெஃப்ட் சைட் போட்டிங்கன்னா அந்த வியூ அதெல்லாமே உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாகவே உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போ நீங்கள் பார்க்குற மாதிரி உங்களுக்கு கம்ப்ளீட் 360 டிகிரி வியூ, ஃபிஷ் ஐ வியூவுமே உங்களுக்கு வந்து தாராளமாக கிடைக்கும். ஸோ தட் உங்களுக்கு வந்து எந்த ஒரு டிரைவிங் ஹேசல்ஸுமே இல்லாமல் நீங்கள் ஈஸியாக வெஹிக்கிள் பார்க் பண்ணுறதாகட்டும், ஒரு க்ளோஸ்டு ஸ்பேஸில் நீங்கள் ட்ரைவ் பண்ணுறதுக்காகட்டும் ரொம்பவே உங்களுக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இந்த மாதிரி ஒரு கேமரா இருக்கும்போது உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இந்த வெஹிக்கிளில் வந்து டிவிஆர் ஆப்ஷன் இருக்குது. ஸோ இந்த டிவைஸில் இன்பில்டு டிவிஆர் ஆப்ஷன். ஸோ உங்களுக்கு 4 கேமராவில் இருக்கக்கூடிய ரெக்கார்டிங்ஸுமே வந்து உங்களுக்கு இந்த டிவைஸில் வந்து உங்களுக்கு கிடைக்கும். நெக்ஸ்ட் இந்த வெஹிக்கிளில் பார்த்தீங்க அப்படின்னா ஐஃபோன் சப்போர்ட் வந்து உங்களுக்கு ஒன் டச்சில் வந்துடும். ஸோ கனெக்டிவிட்டி எல்லாமே உங்களுக்கு ஈஸியாக கிடச்சிரும். அண்ட் ஆண்ட்ராய்டு டிவைசஸ்மே வந்து உங்களுக்கு ஜஸ்ட் நீங்கள் ஒன் டைம் கனெக்ட் பண்ணிட்டீங்கன்னா போதும். ஸோ எவ்ரி டைம் நீங்கள் காருக்குள்ளே போகும்போது உங்களுக்கு ஆட்டோ கனெக்ட் ஆப்ஷன் வந்து எனேபிள் உங்களுக்கு ஒர்க் ஆக ஆரம்பிச்சிடும். அண்ட் இந்த வெஹிக்கிளில் வந்து நம்ம டிவிஆர் இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம் அடிஷ்னலாக. ஸோ இந்த டேஷ் கேமோட டிவிஆரில் வந்து 3 கேமரா வரும். ஸோ ஃப்ரண்ட் ரெக்கார்டிங், ரியர் ரெக்கார்டிங் அண்ட் வந்து இன்டீரியர் ரெக்கார்டிங். இன்டீரியர்னா கேபினோட இன்டீரியர் ரெக்கார்டிங். ஸோ இதில் எந்த கேமரா வேணுமோ நீங்கள் எனேபிள் பண்ணிக்கலாம், டிசேபிள் பண்ணிக்கலாம். அண்ட் அப்பார்ட் ஃப்ரம் தட் உங்களுக்கு வந்து இன்சூரன்ஸ் ஆகட்டும், இல்லை ஆக்சிடென்டல் பர்பஸ் ஆகட்டும், இந்த கேமராஸோட ரெக்கார்டிங் வந்து ரொம்ப ரொம்ப உங்களுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு சில இன்சிடென்ட் டைம்ஸில். அண்ட் மொபைலில் நீங்கள் டேரெக்டாக ஆக்சஸ் பண்ணிக்கலாம். ஸோ எவ்ரி டைம் நீங்கள் மெமரி கார்டு ரிமூவ் பண்ணி பார்க்கணும் அப்படின்ற அது கிடையாது. ஸோ இந்த வெஹிக்கிளில் அடுத்தது வந்து நம்ம ரிவர்ஸ் சென்சார் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ 4 ரிவர்ஸ் சென்சார் ப்ளஸ் வந்து இந்த வெஹிக்கிளில் உங்களுக்கு வந்து 4 ட்வீட்டர்ஸ் இருக்கும் 4 பில்லர்ஸில் வந்து. ஸோ ஃப்ரண்ட்டில் பில்லர்ஸ் அண்ட் ரியர் பில்லர்ஸில் வந்து காம்பனன்ட் ஸ்பீக்கர்ஸோட ட்வீட்டர்ஸ் இருக்கும். ஸோ தட் உங்களுக்கு வந்து ஆடியோ வந்து ரொம்ப ஹையர் அண்ட் ஆடியோஸும் கிடையாது, ரொம்ப பேஸ் ஆடியோஸும் கிடையாது. கரெக்டாக ஒரு ப்ராப்பராக ஒரு காருக்கு வந்து ஒரு நீங்கள் என்ன மாதிரியான ஒரு ப்ளசன்டபுளாக ஒரு சாங்ஸ் கேட்குறக்கு, ஒரு மைல்டான ஒரு பேஸோட கேட்குறதுக்கு என்ன மாதிரி ஒரு ஆடியோஸ் வேணுமோ அந்த மாதிரியான ஒரு ஆடியோ எஃபெக்ட்ஸ் தான் இந்த வெஹிக்கிளில் வந்து நம்ம செட் பண்ணியிருக்கோம். நம்ம எனி வெஹிக்கிள் MGSல நீங்கள் ஒர்க் பண்ணீங்க அப்படின்னா வி அண்டர்டேக் இட் ஃபார் டெஸ்டிங். ஸோ பண்ணின ஒர்க் எல்லாமே ப்ராப்பராக வந்து இருக்கா அப்படின்றத நம்ம செக் பண்ணிட்டு தான் கிளைண்ட்டுக்கு டெலிவரி கொடுப்போம். So the quality and assurance is a mandatory work at MGS Automotive. ஸோ எங்களோட ஆஃப்டர் சேல்ஸ் சப்போர்ட் வந்து ரொம்பவே கஸ்டமருக்கு வந்து ஸ்ட்ராங்காக வந்து இருக்கும். அண்ட் இந்த வெஹிக்கிள் பார்த்தீங்க, எந்த வெஹிக்கிளாக இருந்தாலும் சரி நம்ம வந்து ஸ்பீட் பிரேக்கர்ஸ் நம்ம ஒரு பெஞ்ச் மார்க்ஸ் வச்சுருக்கோம். ஸோ அந்த எல்லா டெஸ்ட்டுமே வந்து பாஸ் ஆனதுக்கப்புறம் தான் கிளைண்ட்டுக்கு வந்து நம்ம டெலிவரிக்கு வந்து நம்ம எடுத்துகிட்டு போவோம். இந்த ஒர்க் எல்லாமே நம்ம எப்படி பண்ணணும், ஸோ அதை பற்றி இப்போ பார்க்கலாம்.
பிஹைண்ட் த சீன் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து பாடியில் இருக்கக்கூடிய டென்ஸு இல்லை ரிப்பேர்ஸ் இது எல்லாமே வந்து நம்ம ப்ராப்பரான டூல்ஸ் யூஸ் பண்ணி உங்களுக்கு கம்ப்ளீட்டாக எல்லாமே நம்ம வந்து ஃபஸ்ட்டு ரெடி பண்ணுவோம். அண்ட் வந்து ஏதாவது வெல்டிங் ரிலேட்டட் ஒர்க்ஸ் பண்ணணும் அப்படின்னா நம்மக்கிட்ட மிக் வெல்டிங், கேஸ் வெல்டிங் அண்ட் ஆர்க் வெல்டிங் இந்த 3 டைப் ஆஃப் வெல்டிங்ஸுமே இன்னோஸில் இருக்குது. அதுக்கான ஸ்டாஃப்ஸுமே உள்ளே இருக்காங்க. ஏசி ரிலேட்டட் ஒர்க்ஸ் ஏதாவது ஒர்க் பண்ணணும், கம்ப்ரஸர் யூனிட்டில் இல்லை வால்வ் யூனிட்டில் இல்லை வந்து உங்களுக்கு ப்ளோயர் யூனிட்டில் ஒர்க் பண்ணணும்னா கம்ப்ளீட்டாக ரெடி பண்ணிவிட்டு ஸோ அண்டர் பாடி பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக வாஷ் பண்ணிவிட்டு எங்கெங்கெல்லாம் ரஸ்ட் இருக்கோ அதெல்லாம் கம்ப்ளீட்டாக ஸ்க்ராப் அவுட் பண்ணிட்டு உங்களுக்கு ஆன்டி ரஸ்ட் ரப்பர் கோட் வந்து ஃபுல் வெஹிக்கிளுக்கு அண்டர் பாடி வந்து இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்க மாதிரி நம்ம பண்ணுவோம். ஸோ இந்த மாதிரி பண்ணுறதுனால உங்களுக்கு அடியில் வந்து ரஸ்ட் எதுவுமே ஃபர்தராக ஏறாமல் ரொம்ப நாள் லைஃப் கிடைக்கும். அண்ட் ஹப் அண்ட் கேலிப்பர் வந்து உங்களுக்கு 200 டிகிரியில் வந்து ஹீட் ஆகும் வெஹிக்கிள் ரன் ஆகும்போது. அப்போ அதை வந்து உங்களுக்கு வித்ஸ்டாண்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு வந்து உங்களுக்கு வந்து நம்ம நீட்டாக வந்து நம்ம பெயிண்ட் பண்ணுவோம் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க மாதிரி. ஸோ உங்கள் வெஹிக்கிளில் ஃப்ளோரில் வந்து ரஸ்ட் அந்த மாதிரி இருந்தது அப்படின்னா அதெல்லாம் கம்ப்ளீட்டாக ஸ்க்ராப் அவுட் பண்ணி உங்களுக்கு வந்து நீட்டாக ஃப்ளோரை வந்து இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற மாதிரி கம்ப்ளீட்டாக ரெடி பண்ணி பெயிண்ட் பண்ணிடலாம். அதுக்கு அடுத்தது வந்து நம்ம ப்ரீ பெயிண்டிங் ஸ்டேஜ் வந்து நம்ம வெஹிக்கிள் மூவ் பண்ணுவோம். ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறது தான் வந்து டிங்கரிங் ப்ராசஸோட ஸ்டார்டிங் ஸ்டேஜ். ஸோ இந்த ப்ராசஸில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த ஒயிட் கலர் பேஸ்ட் ஸோ இங்கெங்கெல்லாம் டென்ஸு இல்லை வந்து அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் பேனல்ஸில் இருக்கிறது எல்லாமே ப்ராப்பரான டூல்ஸ் யூஸ் பண்ணி நம்ம ரெடி பண்ணிவிட்டு இந்த செகண்ட் லெவல் ஆஃப் பேஸ்டிங் ஒர்க் வந்து வெஹிக்கிள் மூவ் ஆகும். ஸோ நீங்கள் இப்போ எல்லோ கலரில் பார்த்துட்ருக்குது. ஒன்ஸ் அந்த ப்ராசஸ்லாம் முடிச்சு சர்ஃபேஸ் ஸ்மூத்தன் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து ப்ரீ பெயிண்டிங் வெஹிக்கிள் எடுப்போம். அண்ட் அந்த ப்ரீ பெயிண்டிங்கில் வந்து எகெயின் வந்து உங்களுக்கு செகண்ட் டைம் திரும்ப ஃபஸ்ட்டு நீங்கள் இதுக்கு முன்னாடி பார்த்த மாதிரி இந்த ஒயிட் கலர் பேஸ்ட், இந்த எல்லோ கலர் பேஸ்ட் ஸோ இந்த மாதிரியான ஒர்க்ஸ் வந்து 2 தடவை உங்களுக்கு ஒர்க்கு கம்ப்ளீட்டாக நடக்கும். ஸோ தட் உங்களோட பேனல் வந்து மேக்ஸிமம் எந்த அளவுக்கு ஸ்மூத்தன் பண்ணி கொடுக்க முடியும், ஈவனாக கொடுக்க முடியுமோ நம்ம வந்து கொடுப்போம். ஸோ இது எல்லா ஒர்க்ஸுமே வந்து நம்ம வந்து கம்ப்ளீட்டாக வந்து 10 டேஸில் வந்து நம்ம ஃபினிஷ் பண்ணி கொடுக்குறோம். ஸோ இதெல்லாம் 10 டேஸில் பண்ணுறதுக்கு ப்ராப்பரான டூல்ஸ், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அண்ட் ஹைலி ட்ரெயின்டு ஸ்டாஃப்ஸ் இருந்தால் மட்டும்தான் பண்ண முடியும். ஒன்ஸ் வந்து ப்ரீ பெயிண்டிங் ஸ்டேஜஸ் ஒர்க் எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறம் ஸோ பெயிண்ட் மிக்சிங், ஸோ கிளைண்ட் என்ன கலர் பெயிண்ட் வந்து கேட்டிருக்காங்களோ ஸோ அந்த கலர் பெயிண்ட் மிக்சிங் வந்து பண்ணணும். நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கிறது வந்து டூபாண்ட் அப்படின்ற பெயிண்ட்டு. ஸோ குரோமேக்ஸ்ன்ற வேரியண்ட் தான் வந்து இருக்கிறதுலே காஸ்ட்லியஸ்ட் வேரியண்ட். ஸோ இன்னோஸ் பெயிண்ட் ட்ராக்கில் வந்து உங்களுக்கு வேணுங்கிற மாதிரியான பெயிண்ட்ஸ் வந்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி அண்ட் பெயிண்ட் பூத் வந்து நம்மளோட ஒன் ஆஃப் த பிக்கஸ்ட் பெயிண்ட் பூத். ஸோ எஸ்யூவிக்குனே கஸ்டம் பண்ணி நம்ம பில்ட் பண்ணுறது. ஸோ இந்த பெயிண்ட் பூத்தில் டோர்ஸ் ஓப்பன் பண்ணாலும் ஆள் போகக்கூடிய அளவுக்கு நல்ல ஸ்பேஸ் இருக்கும். ஏன் இந்த அளவுக்கு பெரிய பெயிண்ட் பூத் சூஸ் பண்ணோம் அப்படின்னம்னா ஸோ உங்களுக்கு வண்டியோட பாடி லோவர்லாம் பெயிண்ட் பண்ணுறதுக்கு ஆள் குமிஞ்சு ஒர்க் பண்ணும்போது ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். அண்ட் பெயிண்ட் பாடிக்கும் பெயிண்ட் கன்னுக்கும் இவ்வளோ கேப் இருக்கணும் அப்படின்ற சர்டன் நார்ம்ஸ்லாம் இருக்குது ப்ராப்பர் பெயிண்டிங் பண்ணும்போது. ஸோ அதெல்லாமே மெயின்டைன் பண்ணி பண்ணுறதுக்கு வந்து த பிக்கஸ்ட் பெயிண்ட் பூத் தான் உங்களுக்கு வந்து தேவை. அண்ட் இது பெயிண்ட் பண்ணுறதுக்கு வந்து நம்ம 3 டைப் ஆஃப் கன்ஸ் யூஸ் பண்ணுவோம். ஸோ ப்ளூ கலரில் 2 கன் அண்ட் சில்வரில் வந்து 1 கன். ஸோ இந்த கன்ஸ் எல்லாமே யூரோப்பியன் பிராண்ட் கன்ஸ் யூஸ் பண்ணி கம்ப்ளீட் வெஹிக்கிள் வந்து பெயிண்ட் பூத்தில் வந்து ஒரு ப்ராப்பர் செட்டப்பில் வந்து நம்ம கம்ப்ளீட்டாக பெயிண்ட் பண்ணுவோம். ஸோ ஒன்ஸ் இந்த பெயிண்டிங் ப்ராசஸ் எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம அடுத்தது வந்து வெஹிக்கிள் வந்து ஹீட் பண்ணணும், அதாவது பேக்கிங் பண்ணணும். ஸோ பேக்கிங் அப்படின்றது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா ஸோ ஒரு வெஹிக்கிள் பெயிண்ட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஸோ வெஹிக்கிள் வந்து கம்ப்ளீட்டாக நம்ம ஹீட் பண்ணும்போது இந்த பெயிண்ட் வந்து மெட்டல் பாடியில் வந்து நல்லாவே ஒட்டும். ஸோ கம்ப்ளீட்டாக பேக்கிங் பண்ணும்போது உங்களுக்கு பொறியாக வருது, பெயிண்ட் உறிஞ்சு வருது, இந்த மாதிரி எந்த ஒரு இஷ்யூஸுமே இல்லாமல் நீட்டாக வந்து ஃபினிஷிங் வந்து உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். ஸோ இந்த ப்ராசஸ் வந்து சிமிலர் டு ஒரு நியூ வெஹிக்கிள் மேனுஃபேக்சரிங் பண்ணும்போது எப்படி வந்து உங்கள் வெஹிக்கிள் ரெடி ஆகுமோ அதே மாதிரி தான் இந்த ப்ராசஸ்மே உங்களுக்கு வரும். ஒன்ஸ் வந்து ஒரு வெஹிக்கிள் கம்ப்ளீட்டாக பெயிண்ட் பண்ணதுக்கப்புறம் வெஹிக்கிள் ஃபினிஷிங் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதே அப்படியே கஸ்டமர் கையில் கொடுத்தோம்னாலும் கஸ்டமருக்கு வந்து ரொம்பவே சாட்டிஸ்ஃபேக்டரியாக இருக்கும். ஏன்னா வெஹிக்கிள் அந்தளவுக்கு க்ளாஸினஸ் இருக்கும். பட் எம்ஜிஎஸில் அப்படி கொடுக்கவே மாட்டோம். ஸோ வி அண்டர்டேக் த வெஹிக்கிள் ஃபார் பாலிஷிங் சர்வீசஸ். இந்த பாலிஷிங் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க மாதிரி மிஷின்ஸ் யூஸ் பண்ணி இந்த பெயிண்டோட டாப் லேயர் வந்து கிளியரோட டாப் லேயரில் வந்து நம்ம சாண்ட் பண்ணுவோம். ஸோ நீங்கள் பார்க்கலாம் லெஃப்ட் சைடில் சாண்ட் பண்ணுறது ப்ராப்பராக, ரைட் சைடில் வந்து அந்த க்ளாஸியாக இருக்கக்கூடிய அந்த பெயிண்ட்டு. ஸோ ரொம்ப குவாலிட்டியாக ஹை நாலேஜ் இருக்கிறதுனால தான் இந்த ஒர்க் வந்து நம்ம தைரியமாக நம்ம பண்ணுறோம். ஸோ இந்த மாதிரி ப்ராப்பராக கம்ப்ளீட் வெஹிக்கிள் வந்து உங்களுக்கு சாண்ட் பண்ணிவிட்டு அண்ட் வந்து நம்ம பாலிஷிங் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ இந்த மாதிரி 5 லேயர் ஆஃப் ஒர்க்ஸ் வந்து நம்ம பண்ணுவோம். ஸோ 4 லேயர் இஸ் த மேண்டேட்ரி அண்ட் 5 லேயர் இஸ் த டாப் லேயர், 5th லேயர் இஸ் த டாப் லேயர். ஸோ இந்த மாதிரி வந்து கம்ப்ளீட்டாக பாலிஷ் பண்ணும்போது உங்களுக்கு வெஹிக்கிள் வந்து கண்ணாடி மாதிரியான ஃபினிஷ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற மாதிரி ஸோ த கிராஃபைட் கிரே Mercedes Benz AMGயில் வரக்கூடிய அந்த கலர் ஸோ ரொம்பவே ஃபேபுலஸாக வந்து உங்களுக்கு வந்து நம்ம ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துருக்கோம். நம்ம இந்த மாதிரியான ஒர்க்ஸ் தான் பிஹைண்ட் த சீன்ஸில் வந்து உங்களுக்கு நடக்குது ஒரு வெஹிக்கிள் குவாலிட்டியாக பில்ட் பண்ணுறதுக்கு. அண்ட் உள்ள அப்போல்ஸ்ட்ரி வந்து சேஞ்ச் பண்ணல அப்படின்னா உள்ளே இருக்கக்கூடிய டர்ட்ஸ் அதெல்லாம் ரிமூவ் பண்ணுறதுக்கு ப்ராப்பரான டூல்ஸ் வந்து நம்மக்கிட்ட இருக்குது. இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குற மாதிரி உங்களுக்கு மேலே இருக்க டர்ட்ஸ் எல்லாத்தையுமே வந்து இந்த மிஷின் வந்து ப்ராப்பராக வந்து உங்களுக்கு ரிமூவ் பண்ணணும். ஸோ ஈச் அண்ட் எவ்ரி திங் இஸ் பேஸ்ட் ஆன் த எக்யூப்மெண்ட்ஸ், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், வாட் எவர் வி ஹேவ்.
வியூவர்ஸ், தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. இன்னைக்கு இந்த வீடியோல வந்து நம்ம ஒரு Innova Type 4 கன்வர்ஷன் பண்ண வீடியோ தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்த்திருக்கோம். ஸோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நான் விருப்பப்படுறேன். ஸோ இன்டீரியர் அண்ட் எக்ஸ்டீரியர் ரொம்பவே ஒரு நீட்டா வந்து நம்ம கிளைண்ட் ரெக்யர்மெண்ட் ஏற்ற மாதிரி நம்ம ஒர்க் பண்ணியிருந்தோம். ஸோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து அவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஃபார்வர்ட் பண்ணுங்க. தேங்க்யூ, தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. ஹேவ் அ கிரேட் டே.